Okay guys, I'm back with another video. எல்லாருக்கும் வணக்கம். So இந்த IVW ரைட்ல பாத்தீங்கன்னா இது டே 2 and நாங்க ஸ்டே பண்ணிருக்கிற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். So இங்க பாத்தீங்கன்னா நம்ம கார் நிக்குது, சபரி ப்ரோட கார். and ப்ரோ பாத்தீங்கன்னா காலையில என்ன விட்டு எங்க வெளிய போயிட்டாரு. and இதுதான் பாத்தீங்கன்னா நாங்க ஸ்டே பண்ணிருக்கிற இடம். So இங்க இருந்து JogFalls பாத்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தான். ஒரு மிகப்பெரிய ஸ்விமிங் பூல் இருக்கு. இடம்லாம் காலையில பாக்கும்போது சூப்பரா தான் இருக்கு. இது நைட் தான் திகிலா வரணும். அது என்ன மாட்டறனா கொடுக்குற காசையும் இவங்க சரியா கவனிக்க மாட்டறாங்க. ஒரு ப்ரஷ்ஷு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்து போகலான்னு பிளான் பண்ணோம். பட்டு டயர்டில் படுத்தாச்சு. அப்படியே நான் ஒரு 9:30 மணிக்கிட்ட எழுந்தேன். ஸோ போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் தான் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு தான் சைடில். ஒரு சின்ன வில்லேஜ். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே போய் போக வேண்டியது தான். ஸோ இது நம்ம வந்து கார் இங்கே இருக்குது பாருங்கள். சரி ஓகே, வளவலன்னு பேசாமல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற இடத்துல உங்களை சந்திக்கிறேன். அண்ட் முக்கியமாக உங்கள்கிட்ட டீ காஃபியாவது இருக்கான்னு கேட்குறேன். அது குடிச்சாவது கொஞ்சம் காலைல தெளிவாக இருக்கும். இல்லைனா பார்த்தீங்கன்னா நாளே நமக்கு கூடாது. என்ன ப்ரோ, டீ இல்லைனா வேலைக்கு ஆகுதுல்ல? டீ காஃபி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா ரைட்டு டன். பார்த்துட்டு ஸ்விம்மிங் பூல் போயிட்டு அதுக்கு ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகலை. நேற்று ஆக்சுவலாக அந்த சம்பவம் நடந்து கல் நல்லா தான் இருக்குது. கல்லுக்கு ஒன்றுமே ஆகலை, டேங்கருக்கு ஒன்றுமே ஆகலை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேவோட ரெஸ்டாரண்ட்டு. அப்படியே டேபிள் சேர்லாம் போட்டிருக்காங்க. அண்ட் ப்ரோ பார்த்தீங்கன்னா பிஸியாக சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்காரு. பயங்கர பசி. ஏன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே சாப்பிடல. சிப்ஸும் பிஸ்கெட் சாப்பிட்டு அப்படியே படுத்துட்டோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து JogFallsக்கு டைரெக்டாக போகிறோம். ஸ்நாக்ஸு சாப்பிட்டு நைட்டு நம்ம உயிர் வாழ்ந்தோம். இட்லி ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா சாம்பார் நினைக்கிறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஸோ மக்களே, வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு JogFallsக்கு. அண்ட் சில பேசிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூட்டில் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறேன். ரூட்டை காட்டுங்க ப்ரோ அப்படியே. ஸோ இந்த மாதிரி ரூட்டில் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா காட்டுவாசி மாதிரி 2 பேர் பூந்துட்டோம் 12 மணிக்கு. அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் அஃபிஷியலாக இந்த ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு ரொம்ப சின்ன கிராமம் தான் இது, ரொம்ப பெரிய கிராமம்லாம் கூட கிடையாது. அண்ட் ப்ரோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேர்னிங்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு ப்ரோ கிட்டே கேளுங்க காலையில் எப்படி ஓட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ அப்படியே உங்களுக்கு திருப்பி நீங்களே பேசுங்க. அவரோட காலை கிளாஸ்லாம் முடிஞ்சுது. காலையில் என்ன ஸ்லோப் எப்படி ஏற்றுறது, அதுக்கப்புறம் சப்போஸ் ஒரு வண்டி ஒரு சிங்கிள் ரோடில் நம்ம போயிட்டு இருக்கோம். சப்போஸ் எதுக்கு ஒரு வண்டி வந்ததுன்னா இப்போ எப்படி ஒரு ஓரம் காட்டி நிறுத்தணும் அப்படின்னு. இப்போ 2 வண்டி கிராஸ் ஆகணும். ரெண்டுமே ஒரு வீல் கீழே இறக்கி 2 வீல் கீழே இறக்குனா தான் 2 பேருமே மூவ் பண்ண முடியும். அதை இன்றைக்கி நல்லா கற்றுக்கிட்டாச்சு. சூப்பராக ஓட்டினார். அப்புறம் ஸ்லோப்பும் கற்றுக் கொடுத்தாச்சு. தலைவர் இன்னும் 2 கிளாஸ் பேலன்ஸ் இருக்குது. ப்ரோ என்ன கிளாஸு? மேனுவலு இல்லை, பறக்க விடுறது ஒன்று. ஹில்ஸில் கொஞ்சம் என்ன ஒரு ஹில்ஸு டிராஃபிக் ஓட்டியாச்சு. ரொம்ப டிராஃபிக்ல அதெல்லாம் வேணாம், அது அப்புறம் சொல்லலாம். ஓகே ரைட். டிராஃபிக் பயங்கரமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு வர மறந்துட்டாப்புல. அப்புறம் என்ன வச்சோம்னா அடுத்தது ப்ளஸ் மேனுவல் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஹில்ஸு, அதுக்கப்புறம் கோவா, அதுக்கப்புறம் ரிட்டனில் பார்த்தீங்கன்னா தலைவர் பைலட்டு. ரொம்ப அருமையாக பார்த்தீங்கன்னா ரூட் இருக்குது. இதில் நாங்கள் நைட்டு வந்து செம்ம மிஸ் பண்ணோம். ஆக்சுவலாக அது பகலில் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நிறைய ஏரியா வந்து ரொம்ப நல்லா நைட்லேயே அவ்வளோ நல்லா இருந்தது. பகல் தானே சூப்பராக இருந்திருக்கும். ஸோ JogFalls பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டரு. பட் உள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரோனில் யூஸ் பண்ணுறது அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணலான்னா JogFalls பார்த்துட்டு அந்த அழகை ரசிச்சுட்டு வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு அவங்க இடத்துக்கு மேலேருந்து ட்ரோன் விடலாம். அப்படின்னா கேட்பானுங்க, ஒன்றும் கேட்க மாட்டானுங்க. அந்த வண்டி ஓரம் கட்டிட்டு. ஸோ கைஸ் ஆக்சுவலாக ஹோட்டல்லேருந்து 8 கிலோமீட்டர் JogFallsன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் விட்டானுங்க. உருட்டுனா அப்படியே ஒரு உருட்டு 20 கிலோமீட்டர் இங்கேருந்து JogFalls. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரோட்டில் திருப்பி நம்ம ஓட்டுறதுக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு தெரில. இது கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது. ரொம்ப அப்படியே பயங்கர பெண்டுலாம் போட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன அந்த டேர்னிங்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக எடுக்கணும். பஸ்ஸெலாம் பயங்கர ஸ்பீடாக ஓட்டுறானுங்க. ஸோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பார்த்துக்கணும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா எவ்ரிதிங் இஸ் கோயிங் குட். ப்ராப்பராக தான் பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கேன். நம்ம ரொம்ப ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா போகல. ஒரு 60-70s பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் JogFallsக்கு 2018-19 வந்தப்போ இங்கெல்லாம் அவ்வளோ பச்சையாக இருந்ததுங்க. லிட்டரலி ஏதோ ஒரு ஹெவன் மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு. அந்த அளவுக்கு பச்சையாக இல்லை. பட் ஐ திங்க் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 20 கிலோமீட்டர். ஆக்சுவலி இங்கே ஒரு போலீஸ் செக் போஸ்ட் வேறு வரும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டியது தான் வண்டியை. ஸோ நம்ம கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ரோடு காட்டுங்க. செம்மையாக இருக்குது ரோடு. சூப்பராக இருக்குங்க. ரோடு போட்டிருக்காங்க சில இடத்துல பார்த்தீங்கன்னா போடவே இல்லை.
ஸோ ஜாக் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட வந்தாச்சு. அண்ட் இந்த ஒரு ஃப்ளைஓவர் கிட்ட இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி இருக்குது. ஆக்சுவலாக நிறைய தண்ணியே இருக்குது. ஸோ ஜாக் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. பட் கூகுள் மேப்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நிமிஷம் காட்டுது. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா க்யூவில் நிற்கிறாங்க ஜாக் ஃபால்ஸ்க்கு. குழந்தைங்க மேலே ஏற்றியான ஃபால்ஸ் போட்டு வந்துடலாமா? பஸ்ஸில் உள்ளே போகுது ப்ரோ. ஸோ எல்லா குழந்தைங்க ஸ்கூல் பசங்களாம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபால்ஸுக்கு. நம்மளால் கன்னடான்னு தெரிஞ்சு தமிழில் பேசுகிறா போல. அண்ட் சொல்லுங்க பயங்கரமாக ஒன்றும் ஆக்சுவலாக தண்ணி கொட்டுற மாதிரி தெரியல. பட் ஏதோ 2-3 இடத்துல பார்த்தீங்கன்னா மெலிசா சுச்சு போகிற மாதிரி இருக்குது. காட்டுறோம் உங்களுக்கு வாங்க. க்ரௌடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்காங்க. ஐ திங்க் இன்றைக்கி வியாழக்கிழமை. மொத்த ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது போல். நிறைய ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. நான்லாம் வந்தப்போ கிளைமேட் அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. ப்ளஸ் மழை. நாங்கள் வந்தப்போ ஆக்சுவலாக ட்ரோன் ஷாட் எடுக்கலாம் தான் இருந்தேன். பட் ஆனால் தண்ணி சுத்தமாக இல்லை கைஸ். இங்கே வந்து ட்ரோன் ஷாட் எடுக்கிறது வேஸ்ட்டு தான். தண்ணி அதிகமாக இருந்தாலும் ட்ரோன் ஷாட் எடுக்கலாம். பட் சுத்தமாக பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைங்க. பாருங்கள், ரொம்ப கொசுறு தண்ணி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்டு ட்ரோன் ஷாட் எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு டைம் இருக்கணும். ப்ளஸ் அட் த சேம் டைம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ரிஸ்க் எடுத்து ஒரு ஷாட் எடுத்தோன்னா அது வர்த்தாக இருக்கும். பட் தண்ணியும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஸோ க்ரௌடு மட்டும் பயங்கரமாக இருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே பண்ணல. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் ட்ரோன் ஷாட்ன்றது எடுக்கிறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போதைக்கு வேலைக்கு ஆகுது. நல்லாவும் இல்லை. கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு இருந்தாவது நல்லாயிருக்கும் ட்ரோன் ஷாட்டுக்கு. அந்த பச்சையாக தெரியும். பட் வெயில் அடிக்கிறதால ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. கூலிங் கிளாஸ் போட்டுனே பளிச்சுன்னு தெரியுது. பயங்கரமாக வெயில் அடிச்சுன்னு இருக்குது. ஸோ தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன் ப்ரோ கிட்ட. அது ஒரு சூப்பரான இடம். நிப்பாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறோம் வண்டியை. இந்த இடம் சூப்பராக இருக்குது அப்படின்னு அழகாக பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேட்ரு என்னன்னா, இது ஆக்சுவலாக ஜீப்பு போகிற இடம் போல். அப்படியே இங்கே பிரேக் போட்டு நிப்பாட்டோன்னா அப்படியே இங்கே ஒரு தண்ணி குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் சில் பண்ணிட்டு அப்படியே நிற்கல ப்ரோ வண்டி. ப்ரோ இதுக்கு தான் உங்களுக்கு எடுத்து வந்தது. பூச்சி சவுண்டு பார்த்தீங்களா? பூச்சி, பாம்பு எல்லாம் சவுண்டு. எப்படி இருக்கு பாருங்க இடம். பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பூச்சி சவுண்டெல்லாம் கேட்குது. ஸோ மக்களே, ஒரு சூப்பரான ஸ்பாட் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் முருடேஸ்வர் போகிற ரூட்டில் இருக்குது. ஒரு சூப்பரான பாலம். இங்கே பாருங்கள், வெயில் பார்த்தீங்கன்னா பொலகடிக்குது. இங்கே எப்படி இருக்குன்னா முருடேஸ்வர் கிட்டலாம் செம வெயில் அடிக்கும். மேட்ரு என்னன்னா, கோஸ்டல் ஏரியா. இங்கே ஃபுல்லாகவே கோஸ்டல் ஏரியா இருக்கிறதால சூடு பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது. என்ன தான் மழை இருந்தாலும். இங்கே பாருங்கள், பிரிட்ஜு பயங்கரமாக இருக்குது. பைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. ஒரு ரிஸ்கான பிளேஸ் மாதிரி தான் இருக்குது. நம்ம நடக்கிறதுக்கே இடம் இல்லை கைஸ். ஒரே ஒரு பைக் மட்டும்தான் வருது. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெட்டலு. அண்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா மேலே வரலும் போகுது கைஸ். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனால் இவ்வளோ தண்ணி இருக்குது. ஜாக் ஃபால்ஸில் மட்டும் ஏன் இவ்வளோ கேவலமாக கொஞ்சோண்டு ஏதோ சுச்சு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அண்ட் ஒரு பைக் வந்துருச்சுன்னா அப்படியே ஓரமாக இப்படி ஒட்டின்னு தான் நிற்கணும் போல். மேட்ரு என்னென்னா, போட்டிங் போகிறோம். ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் ஸ்பீட் போட்டு. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு நம்ம போவோம். ஒரு ப்ராப்பரான ட்ராவலர் இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் பைக்கில் வர்றது ஒரு சந்தோஷம்னா, காரில் வர்றது இன்னொரு சந்தோஷம். பீஸ்ஃபுல்லாக வண்டி நிப்பாட்டிட்டு அழகாக பார்த்தீங்கன்னா உள்ள திங்ஸ்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறோம். இந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அண்ட் இந்த கோப்ரோவில் vlog பண்ணுறது சீரியஸ்லி ரொம்பவே நல்லா இருக்குங்க. அண்டு இந்த ஸ்பீட் போட்டில் தான் நம்ம போகிறோம். 2 பேருக்கு 400. அண்ட் நீங்கள் பார்த்த ட்ரோன் ஷாட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் நான் எடுத்திருப்பேன். ஸோ முன்னாடியே நான் 3, 2, 1 சொல்லி முடிச்சிருப்பேன்ல. ஆனால் இங்கே நின்று எடுத்துருக்கலாம். பட் ஆல்ரெடி நம்ம 2 ட்ரோன் தண்ணியில் தொலைச்சதால் இந்த கதையே வேணாடா சாமி. அந்த மேட்ரு என்னன்னா, சீக்கிரமாக முருடேஸ்வர் வர போனோம். 2 கிலோமீட்டர் கூப்பிட்டு போவாங்களாம் உள்ளே. பார்ப்போம் உள்ளே போயிட்டு எவ்வளோ ஸ்பீடு போகுன்னு. ஸோ ஒவ்வொரு ஆடியோ கேட்குதுன்னு நம்புகிறேன். ஆனால் நைஸ் ஸ்பாட்டுங்க, சூப்பராக பார்த்துருக்கோம். மேலேருந்து எல்லாமே வேடிக்கை பார்க்குறாங்க. இன்னும் நாங்கள் சர்க்கஸ் காட்டுற மாதிரி. 2 ட்ரோன் தண்ணியில் போட்டேன். இன்னொரு ட்ரோனும் கையில் இருக்குது. இதுக்கு மேலே ட்ரோனை பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணியில் போட விரும்பலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப பெரிய செம ஸ்பீடாக போகுது கைஸ். ஸ்பீடாக போகுது. ஸ்லோ பயங்கர ஸ்பீடாக போனவருங்க. போய் அப்படியே என்ன விடுங்க. பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருந்தது எல்லாத்தோட. செம்ம ஸ்பீடு போயிட்டாருங்க. ஏன்னா இவ்வளோ ஸ்பீடு போனதே கிடையாது. நீச்சலும் தெரியாது. அதெல்லாம் கத்திட்டேன். ஆனால் ஸ்லோனு நம்ம ரியாலிட்டியாக இருக்கிறது எந்த தப்பும் கிடையாதுங்க. என்ன ப்ரோ? கண்டிப்பாக செம்ம ஸ்பீடு, செம்ம இது. ஆனால் மனம் கிளைமேட் மட்டும் கூலாக இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். ஸ்லோ
மக்களே கோவா ரோடு பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ முருடேஸ்வருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கரெக்டாக ஒரு 30 to 40 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அன்றைக்கி ஒரு டோல் கிட்ட இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா லைட்டாக டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு. அண்டு இன்னொரு சாப்பாடு டைமு சாயந்தரம் 4 மணி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு சத்தியமாக சாப்பிட மறந்தாச்சு அந்த போட்டிங்லாம் போயிட்டு வந்துட்டு. ஸோ முருடேஸ்வர் கோயில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் வெயில் பார்த்தீங்கன்னா பொல கடிக்குதுங்க. சில்லுனே கிடையாதுங்களாம் கோஸ்ட் ஏரியா இல்லை. ஏன்னா இந்த பக்கம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பைக்கர்ஸ் மீட் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஐபிடபிள்யூ தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ யூஆர் எவ்ரி ஒன் ஃப்ரம் கேரளா? ஸோ இங்கே நிறைய ரைடர்ஸ் இருக்காங்க. அண்ட் எல்லோரும் ஐபிடபிள்யூவில் போகிறாங்க. ஸோ எல்லாருமே பைக்கில் போகிறாங்க. நான் மட்டும் காரில் போகிறது சேம் பப்பிஷியமாக இருக்குது. அண்டு காஃபி வாங்கியாச்சு. குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிளம்ப வேண்டியது தான். அண்ட் இன்னொரு ஹைலைட் என்னென்னா vlogging கேமரா இல்லாததே ஒரு மிகப்பெரிய சுகமாக இருக்குது. இப்படி திருப்பினா இப்படி பேசுவேன் பயங்கரமாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா போகிறோம். இன்னும் ஒரு 20 to 25 நிமிஷம் பார்த்தீங்கன்னா இருக்குது டு ரீச் முருடேஸ்வர் கோயில். ஒரு ஃபுல்லாக செம்மண்ணுங்க. ஆனால் மண்ணுலாம் செம்ம குவாலிட்டியான மண். அந்த நம்ம பயிர் வீட்டில் செடியெலாம் வளர்க்குறதுக்கு இந்த மண்ணு தான் எடுத்துன்னு போகிறாங்க போல். செம்மண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபுல்லாக செம்மண்ணு தான். ஸோ மக்களே எப்போவுமே கூகுள் மேப்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டுரும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக செஞ்சு விட்டுருச்சு. முருடேஸ்வர் டெம்பிள்னு சொல்லிட்டு நான் ஒரு மேப் போட்டு வந்தேன். 30 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வந்துட்டோம். இந்த இடத்துல கோயில் இருக்குன்னு சொல்லி காட்டுது. ஒருவேளை தண்ணிக்குள்ளே இருக்கும் எங்களுக்கே தெரில. இன்னும் 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். 77 கிலோமீட்டர் இன்னும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற லோக்கல் கிட்ட கேட்டால் ராங் ரூட் அப்படின்னு சொன்னார். ஸோ நிறைய பேர் ஐ திங்க் இந்த மாதிரி வந்து கூகுள் மேப்ஸ் ஏமாத்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கூகுளில் போயிட்டு முருடேஸ்வர் டெம்பிள்னு போட்டேன் ப்ராப்பராக வந்து. ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் ஹைவேல தான் நான் முருடேஸ்வர் டெம்பிளுக்கு நான் கட்டானேன். பட் இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். பட் பிரச்சனை இல்லை. என்ன ப்ரோ போயிடலாம் ப்ரோ, அழகாக போயிடலாம். ஒரு 1.5 மணி நேரம் ஒரு 1.25 மணி நேரத்தில் இப்படி போயிடலாம். மேட்டர்னா கோயில் மூடக்கூடாது, அதுதான் ஒரே விஷயம். ஸோ மக்களே ஒரு சின்ன திருப்பம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகிட்டு இருக்குது ஆல்மோஸ்ட்டு. அண்ட் நாங்கள் முருடேஸ்வர் ரீச் ஆகிறதுக்கு 6:30 மணி ஆகும். ஒரு சின்ன பிளான் சேஞ்ச். ஏன்னா ரிட்டன் இப்படி தான் நாங்கள் போகிறோம். உடுப்பி வழியெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ரிட்டன் போகையில் பார்த்தீங்கன்னா முருடேஸ்வர் பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர் காட்டுது கோவா. கொம்முன்னு மூடிட்டு கோவா போயிடலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ 54 கிலோமீட்டர் இப்படி போகணும். திருப்பி அவன் ரிட்டன் இப்படி வரணும். அது டீசல் வேஸ்ட்டு. டீசல்லாம் டைம் வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ கிளம்பிட்டோம்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் நைட் டைமில் கோவா லைஃப் ஏதாவது பார்த்துட்டே போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகிட்டு இருக்கு. கைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேப் பாருங்களேன், கரெக்டாக கோவா ரூட்டில் தான் போயிட்டு இருக்கிறோம். அது பாட்டுக்கு ஏதோ தண்ணிக்குள்ளே போகுது, சைடில் போகுது, வருது. இப்போ பாருங்களேன். ஸோ ஆக்சுவலாக கர்நாடகா பார்டர் கிராஸ் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் எங்களை நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் பண்ணியிருக்கோம். போலீஸ் வராப்பில். क्या सर? We are going to Goa for IBW event. IBW event. हाँ गोवा जा रहे चेन्नई से. தடா. ஸோ இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நிப்பாடி சாப்பிட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான் இருக்குது. இது கோவா. ஆக்சுவலி கோவாக்குள்ள என்டர் ஆகிட்டோம். இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவலு. பாரு ரெஸ்டாரண்ட் ரெண்டுமே இருக்குது. செம்ம பசி 2 பேருக்குமே. வேறு வழி சொல்லிட்டு ஃபுட் எல்லாமே சூப்பராக இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஸோ கைஸ் கோவாக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. எங்கள் லொக்கேஷனுக்கு இன்னும் ஒரு 46 நிமிஷம் பார்த்தீங்கன்னா இருக்குது. நான் கோவா லாஸ்ட் டைம் வந்துட்டு போகும்போது இந்த பிரிட்ஜில் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தது. அப்பயே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு ஃபாரின் லெவல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கோவா பிளான் பண்ணிட்டு இருக்கு. ஒரு 5 வருஷத்துக்குள்ளே எப்படியாவது வேறு மாதிரி ஆக்கிடுவாங்கன்னு. பட் 2-2.5 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃப்ளைஓவர் பார்த்தீங்களா. இங்கே சென்டரில் ஒரு பில்லர் இருக்குது. கப்பல் மாதிரி போகுது. இவ்வளோ பெரிய ஃப்ளைஓவர் செம்மையாக பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணியிருக்காங்கன்னா. ஒரு ஏதோ லிட்டரலி ஏதோ ஃபாரினில் ஓட்டுற மாதிரி இருக்குது. நீங்கள் சைட்லலாம் பார்க்காதீங்க. இந்த ஒரு பிரிட்ஜை பார்த்துட்டு ஓட்டினீங்கன்னா அப்படியே லிட்டரலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரினில் போகிற மாதிரி இருக்குது. ஸ்ட்ரைட் ப்ரோ, அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்குது. மேலே ஓப்பன் பண்ணிட்டாங்களான்னு தெரில. இந்த பிரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரீட் லைட்ஸ் மாதிரி லைட்ஸ் போட்டாங்க. சூப்பருங்க. அது உங்களுக்கு கோப்ரோவில் சின்னதாக தெரியுது, எவ்வளோ பெருசு தெரியுமா, வேறு லெவல். அப்படியே பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கணும். ரூமுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசுகிறேன். ஏன்னா இப்போதைக்கு இங்கே சுவாரஸ்யமாக எதுவுமே இல்லை. நைட் நாங்கள் பீச்சுக்கு ரூமுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் சும்மா வெளியே போகலான்னு இருக்கோம். காஃபி வெளியே போய் குடிச்சிட்டு. என்ன ப்ரோ சில் பண்ணலாமா? கண்டிப்பாக ப்ரோ. ஆக்சுவலாக என்னை விட பயங்கரமாக ஆர்வமாக இருக்கார். ஏன்னா மேட்ரு என்னன்னா இவர் வெளியே வரமாட்டாராம். கடை வீடு இவ்வளோ தான் இவரோட வாழ்க்கையாக இருந்தது. நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரோ கடை தாண்டி ஒரு 800 கிலோமீட்டர் விட்டு வந்தாச்சு. கைஸ் வெல்கம் டு கோவா. வந்தாச்சு. ஆனால் இந்த பிரிட்ஜெலாம் இருக்குது. பட் எப்படி மேலே போகிறதுன்னு தெரியல. செம்மையாக இருக்குது பாருங்க. பாருங்க வேறு லெவலில் இருக்குது பாருங்க.
சிகப்பு கார் லைட்டிங் அப்படியே டிஸ்கோ லைட் மாதிரி போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த பக்கம்லாம் பாருங்க ஃபுல்லாக கசினோ தான். ஸோ கைஸ் ஃபைனலி கோவாக்கு வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. ஸோ இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற ரூம் இன்றைக்கி ஒரு நைட்டுக்கு. பிகாஸ் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐபிடபிள்யூவே எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிற ரெசார்ட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். ஸோ இந்த ரூம் எவ்வளோ காஸ்ட்டுனா 1700 1800. நேற்று நாங்கள் ஸ்டே பண்ணதை விட இது ஓகே. ஏன்னா ஒரு நைட்டுக்கு தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ கூட மூஞ்சி கழுவின்னு கொஞ்சம் வெளியே போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டீ காஃபி குடிச்சிட்டு கோவா காற்றை பார்த்தீங்கன்னா பார்த்து வர போகிறோம். கோவா நைட் லைஃப் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பீச்சில் எல்லாம் பார்ட்டி நடக்குமா, போயிட்டு எங்களோட ரெண்டு குத்திட்டு வந்துடும் போகிறோம். ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார்டன் ஏரியா இருக்குது. இது ரெசார்ட்டுன்னு எந்த பேரில் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ஏரியா இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ இன்றைக்கே நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் தான் குளித்தோம். நாங்கள்னா ராஜ பரம்பரை. நாங்கள் பாத்ரூம்லலாம் குளிக்க மாட்டோம், குளிச்சா ஸ்விம்மிங் பூல் தான். ஸோ இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அண்ட் பின்னாடி சூப்பராக ஒரு கார்டன் ஏரியா இருக்குது. பட் இது ரெசார்ட்டுன்னு எந்த கணக்கில் வரும்னு எனக்கு தெரியாது. ஜஸ்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி அவ்வளோதான். 1700 ரூபாய்க்கு ஒரு பால்கனி. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா ரூமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு, 2 வாட்டர் பாட்டில், இவ்வளோ தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோவாக்கு வந்து சேர்ந்தாச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் பெருசாக ஒன்றும் டயர்டு இல்லை. பிகாஸ் இங்கே ஓட்ட கிலோமீட்டர் கம்மி தான். நான் ஒரு 400 கிலோமீட்டர் ஓட்டிருப்போம். எப்படி வச்சுருக்கேன் எக்ஸ்பீரியன்ஸ். கூகுள் மேப்ஸ் மட்டும் செய்யாமல் இருந்தால் முருடேஸ்வர் போயிருக்கோம். எப்போ வந்திருக்கோம் அது முருடேஸ்வர் பார்த்துருக்கோம். முருடேஸ்வர் போகும்போது பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரெடி ஆகிட்டு கோவா கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். பிகாஸ் கோவாவில் நைட் டைமில் தான் கொஞ்சம் ஹேப்பனிங்காக இருக்கும். கோப்ரோ எடுத்துகிட்டு போகிறேன். ஷூட் பண்ண முடிஞ்சால் ஷூட் பண்ணி இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். பட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ கீப் சப்போர்ட்டிங். டாட்டா. இன்கேஸ் இப்போ வெளியே போயிட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சால் இதில் இன்க்ளூட் பண்ணிடுறேன் கைஸ். அவ்வளோதான். कुछ कुछ होता है अब कन्ना मट्टू ना पाताले नट नडु रात्रिल ना येंगी तविते होता है